ஓம் சக்தி. பணம் பிணம். பணத்திற்கு செய்யும் தொண்டு பிணத்திற்கு சமம். பக்திக்கு செய்யும் தொண்டுதான் உண்மையான தொண்டு. கூட்டாக சேர்ந்து பிறருக்கு நீங்கள் தொண்டு செய்தால் தொழிலுக்கு வழி உண்டு, உணவிற்கு வழி உண்டு, உயர்விற்கு வழி உண்டு, உண்மைக்கு வழி உண்டு. கணவன் மனைவி இருவரும் இணைந்து பொது தொண்டில் ஈடுபடுவது கடினம்தான். ஆயினும் அவ்வாறு ஈடுபட்டால் பலன் உண்டு. அம்மாவுக்கு தொண்டு செய்யும் போது கௌரவம் பார்க்க கூடாது. அப்படி பார்த்தால் பலன் கிட்டாது. அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.